Hi friends, welcome to Inspire Tamil. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எம்ஐ பவர்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க போய் பார்த்துங்க. இது பார்த்திங்கன்னா எம்ஐ பவர்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா எம்ஐ பவர் பேங்க்ஸ் அந்த எம்ஐ கம்பெனியோட சப் கம்பெனி தான் இது எம்ஐ பவர்னு சொல்லிட்டு இது பவர் பேங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன். இது பார்த்திங்கன்னா இவங்க ஃப்ளைட்டு எல்லாமே வச்சுருக்காங்க, ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஷாப்பிங் மால் இது மாதிரி நிறைய இதில் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. நிறைய இது இருக்குது. இது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி டவுன்லோட் பண்ணி இது பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் ஒரு ப்ரௌசர் பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன பிறகு நான் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ ஓப்பன் ஆன பிறகு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் என்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு என்டர் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு திரும்பி கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் கொடுத்திங்கன்னா ரிஜிஸ்டர் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு இப்படி தான் காமிக்கும். பார்த்துக்குங்க. இந்த டவுன்லோட் ஆப் கிளிக் பண்ணிக்கணும். இந்த டவுன்லோட் ஆப்பை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லோடிங் ஆகி உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லைவாகவே உங்களுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லைவாகவே நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ டவுன்லோட் கொடுத்த உடனே ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணால் நம்ம ப்ரௌசரில் இப்போ டவுன்லோட் ஆகிட்டுருக்கும். அதை பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். டவுன்லோட்ஸ் போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்துக்குங்க. ஜஸ்ட்டு இன்ஸ்டால் கிளிக் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால் கிளிக் பண்ண உடனே உங்கள் அந்த அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட வித்ட்ரா ப்ரூஃப் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் நான் மறந்துட்டேன். நான் கண்டிப்பாக வித்ட்ரா ப்ரூஃப் உங்களுக்கு போடுறேன். வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கொடுத்துங்க. ஓப்பன் கொடுத்துட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணிட்ட பிறகு இப்போ எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அமௌண்ட்டை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அந்த அமௌண்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ரீசார்ஜ் நீங்கள் கிளிக் பண்ணணும். நான் இப்போ 400 பிளானை சூஸ் பண்ணிட்டு ரீசார்ஜை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வேறு ஒரு பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இப்போ ப்ரௌசர் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ ப்ரௌசரில் லோடிங் ஆகிட்டுருக்கும். ஒரு நிமிஷம் கிட்டத்தட்ட லோடிங் ஆகும். அதோட கம்மியாக தான் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம எஸ்பிடிடின்னு சொல்லிட்டு இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்ளிகேஷன் தான் பார்த்தோம், எம்ஐ பவர் பேங்க்ஸோட. அதுவும் சூப்பராக இருக்குது. அதுவும் நான் வித்ட்ரா பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 2வது டைம் கூட நான் வித்ட்ரா பண்ணிட்டேன். அதோட லைவ் ப்ரூஃபும் ரெண்டுமே சேர்த்து போட்டாலும் இல்லை தனித்தனி வீடியோவை போட்டாலும் நான் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பேஜ் லோடிங் ஆகி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் காமிக்கும். ஃபஸ்ட்டு பேங்க் ஆப்ஷன்லாம் காமிக்கும். எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐஸ் பேங்க், ஆக்சிஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் பேங்க்லேருந்து பே பண்ணுறதா பே பண்ணிக்கலாம். இல்லை யூபிஐ மூலியமாக கூட பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வேலெட் வச்சுருந்தீங்கன்னா ஃபோன்பே, பேடிஎம் இது மாதிரி, இல்லை கூகுள் பே இதுமாரி வச்சுருந்தா அதுலேருந்து கூட பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபோன்பே செலக்ட் பண்ணிட்டு பே நவுன்னு கொடுக்குறேன்னா வச்சுக்கோங்க. அது லோடிங் ஆகும். லோடிங் ஆகி நீங்கள் லாகின் பண்ண சொல்லும். நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் பே பண்ணிடலாம். அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஈஸியான ப்ராசஸ் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ண தேவையில்லை. நான் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறேன், நீங்கள் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கங்க. இதில் ஃபஸ்ட்டு பிளான் பார்த்தீங்கன்னா 399. அது 1 ஹவரில் எவ்வளோ தருவாங்கன்னா 1.16 நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக 1 ஹவருக்கு தருவாங்க. அதுமாரி தான் எல்லாமே. அதுமாரி தான் சேம். 799 பார்த்திங்கன்னா 2.93 கன்ஃபார்ம் பண்ணுறோம். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் கன்ஃபார்ம் பண்ணால் இன்வெஸ்ட் ஆகிடும். ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட் டைப் பார்த்திங்கன்னா பவர் பேங்க் யூஸ்டு சீரீஸ்னு ஒன்று இருக்குது. அது ஒரு டைம் தான் யூஸ் பண்ணிக்கலாம். 1 டைம் ஒன்லி. அது இன்வெஸ்ட்மெண்ட்டு. நெக்ஸ்ட் பவர் பேங்க் சீரீஸ் பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம். சீரீஸ் 1 அதேமாரி சீரீஸ் 6, 12, 24 எல்லாமே சேம் தான். நீங்கள் அது அன்லிமிட்டடாக பண்ணிக்கலாம். பவர் பேங்க் யூஸ்டு சீரீஸ் மட்டும் 1 டைம் ஒன்லி தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்னொரு டைம் நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ப்ராஃபிட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டோட பிளானை வந்து நம்ம வந்து எக்ஸ்பிளைனாக பார்க்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், பவர் பேங்க் யூஸ்டு சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா 399 பிளானு. அது வந்து ஹவர்லி பார்த்திங்கன்னா 1.16 ருபீஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ₹1.16 வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது வந்து நம்ம வந்து 24 ஹவர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ₹27.84 வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதே பார்த்திங்கன்னா 14 நாளில் நம்ம கட்டின அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் எடுத்துடலாம். இது வந்து நம்ம இன்கம் பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாகவே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுமாரி பவர் பேங்க் யூஸ்டு சீரீஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து சீரீஸ் 1 வந்து 799 பிளானு. அதுமாரி ₹2.33 வந்து பர் ஹவர் வரைக்கும் கிடைக்கும். 24 ஹவர்ஸுக்கு ₹55 கிடைக்கும். அது வந்து 14 நாள்லேயே ரிட்டர்ன் எடுத்துடலாம். இதுமாரி தான் சேம் பிளான் தான், எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் போயிட்டு என்டர் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்குங்க. அதில் தான் நம்ம பேங்க்கோட டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் வந்து என்டர் பண்ணோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து உங்கள் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பர், அடுத்தது இமெயில் ஐடி, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து என்டர் பண்ணிங்க. அடுத்தது என்ன பேங்க்கு, அந்த பேங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஐஎஃப்எஸ்சி கோடு என்டர் பண்ணணும். இல்லை யூபிஐ கொடுத்திங்கன்னா ஈஸியாக வந்து சீக்கிரம் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துங்க. சேவ் கொடுத்துட்ட பிறகு நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணுற மாரி இருந்தால் வித்ட்ரா ஆப்ஷன் போயிட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை போட்டு நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஈஸி ப்ராசஸ் தான். அது டைமிங் பார்த்திங்கன்னா வித்ட்ரா டைமிங் பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அன்லிமிட்டெட் பிக் ரிவார்ட்ஸ் ஆஃப் 399 பிளானுக்கு வந்து இவங்க வந்து என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இல்லை பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நல்லா இந்த இமேஜ் வச்சு நான் நல்லா ப்ரீஃபாக பண்ணுறேன். பார்த்திங்கன்னா ஸ்டெப் 1 பார்த்திங்கன்னா ஷேர் யுவர் இன்விடேஷன் லிங்க். உங்கள் இன்விடேஷன் லிங்க்கை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி நீங்கள் அதில் கூட ஏர்ன் பண்ணிக்கலாம். டெய்லி வந்து ப்ராஃபிட் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இன்வைட் யுவர் ரெஃபர்ஸ் டு ரீசார்ஜ். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ண பீப்புள் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து ப்ளஸ் கமிஷன் கிடைக்கும், ப்ளஸ் ப்ராஃபிட்டும் கிடைக்கும். பர்சன்டேஜில் வந்து உங்களுக்கு ரெஃபரல் போனஸ் வந்து இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லிவிட்டு அதுவும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து 399. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் ரெஃபரல் வந்து நீங்கள் உங்களுக்கு கீழே ஒரு 20 பேர் சேர்ந்துருக்காங்க வச்சுக்கிங்க. அவங்க 20 பேரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. 399 பிளானில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஃபரல் போனஸ் இன்கம்மாக வந்து எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்திங்கன்னா 7,960 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து 7,980 ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து ரெஃபரல் ரிவார்ட்ஸாக வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். நீங்கள் வந்து அது வந்து நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னா அஸ் யூஷுவல் சேம் ப்ராசஸ் தான், இதுக்கு முன்னாடி போட்ட ப்ராசஸ்ஸை தான் நீங்கள் வந்து அதுக்கு மாதிரி நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து 5th until 8th February வரைக்குமே இருக்குது. 4 days ஒன்லி வந்து இந்த பிளான் வந்து இருக்குது. நீங்கள் வந்து இது பண்ணி பாருலாம். ரிவார்ட்ஸ் வந்து 399 கிளைம் பண்ணிக்கலாம். லெவல் 1 தான் அது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சா மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா பண்ணாதீங்க. தேங்க்யூ.